ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த் டிப்ஸை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் இருமல் வந்தால் அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது இல்லைங்களா? அதுக்கான ஒரு பாட்டி வைத்தியத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெல்கம் டு தியா வெரைட்டி விலாக். சளி இருமல் சீக்கிரமாகவே குணமாக இங்கிலீஷ் மெடிசனை விட பாட்டி வைத்தியம் தாங்க ரொம்ப நல்லது. இஞ்சி ஒரு துண்டு, எலுமிச்சைப்பழம் பாதி போதும், சர்க்கரை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, டீத்தூள் ஒரு சிறிதளவு. ஃபஸ்ட்டு இஞ்சி நல்லா தோல் சீவி கழுவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. உரலில் போட்டு இடிச்சிட்டு நல்லா அதோட சாறு மட்டும்தான் நமக்கு தேவை, சரிங்களா? அதனால் நல்லா உரலில் போட்டு இடிச்சிட்டு கையாலேயே பிழிஞ்சாலே போதும். நமக்கு கையாலே பிழியிறதுலே நல்ல சாறு கிடைக்கும். அந்த சாறை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி நம்ம நுரையீரலில் இருக்கிற சளியை தளர்த்தி வெளியேற்ற உதவுது. அதனால தான் பொதுவாக எல்லாத்துக்குமே நாம் இஞ்சியை யூஸ் பண்ணுறோம். பாதி எலுமிச்சை பழத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூடவே இந்த எலுமிச்சை பழ சாறையும் நல்லா சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேன் யூஸ் பண்ணுறவங்க தேனும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தேன் ஒத்துக்காது, அதனால் நான் சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். தேன் ரொம்ப நல்லது, அதனால் சுத்தமான தேனாக சேர்த்து ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியை லைட்டாக ஆற விட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 3/4 கிளாஸ் நிரம்புற அளவுக்கு சேர்த்தா போதும். ரொம்ப ஆறிடக்கூடாது, ஓரளவுக்கு ஆறின தண்ணியாக இருந்தால் போதும். லாஸ்ட்டாக நாம் சேர்க்க போகிறது டீத்தூள். டீத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம பாட்டி சொன்ன ரெமெடி ரெடி. இது ஒரு 2 or 3 டேஸ் நீங்கள் கண்டினியூவாக குடிச்சிங்கனாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெஞ்சில் இருக்கிற சளியை மொத்தமாக வெளியேற்ற இது நல்லாவே உதவும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரம் தியா வெரைட்டி விலாக். தேங்க்யூ.